நம்பர் 2 சேஞ்சஸ் இந்த ஏர் ஃப்ளோ. இப்போ டஸ்ட் அதிகமாக இருந்தாலே இல்லை ரொம்ப கண்ணுக்கு தெரியாத டஸ்ட் இருந்தால் கூட ஒரு சடன் ஏர் சேஞ்சஸ் அங்கே வந்து ஏற்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா அது வழியாக வந்து அந்த டஸ்ட்டெல்லாம் பறந்து உங்களுடைய டிடெக்டர் வந்து ஆக்டிவேட் பண்ணும். ஸோ அப்போ சேஞ்சஸ் இந்த ஏர் ஃப்ளோ தட் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ரீசன். ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நியரஸ்ட் உங்கள் டிடெக்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த டோர் கிட்ட இல்லை விண்டோ கிட்ட அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய சப்ளை ஏர் கிரில்லு கிட்ட இருக்குது அப்படின்னா ஸோ அதுவும் வந்து இஸ் ஒன் ஆஃப் த கல்ப்ரிட் ஃபார் தி ஃபால்ஸ் அலாரம். ஏன்னா அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா சடன் ஏர் சேஞ்ச் நடக்கும். டோர் ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஏர் மூமெண்ட் வரும், டஸ்ட் உள்ள என்ட்ரு ஆகும். அதே மாதிரி உங்களுடைய சப்ளை ஏர்கள் இருக்குது அப்படின்னும் போது அந்த இடத்துல ஏதாவது சம் டஸ்ட் பார்ட்டிகல்ஸாக இருந்ததுன்னா சப்ளையில் சேஞ்ச் இன் ஏர் ஃப்ளோவில் இருக்கும்போது அந்த டஸ்ட் உள்ளே அந்த டக்ட் உள்ளேயே ஏதாவது டஸ்ட் இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் வெளியில் வந்து உங்களோட டிடெக்டர் ஆக்டிவேட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ரீசன்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஃபெசிலிட்டியில் அந்த ஃபால்ஸ் அலாரம் வர்றதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ண முடியும்.